அவர் நம்பர் 3 நான் ரெண்டு ஸ்குவாட் 1 2 ஓகே நாலு ஸ்குவாட் ஒருத்தர் ஸ்கோர் பண்றான் எங்க இறங்குறான் ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் ஓடுறான் Marked a location. அது ஆப்போசிட்ல அந்த ப்ளூ பில்டிங்ல ஒரு ஆளு ரெண்டு பேர் அந்த ப்ளூ பில்டிங்ல ஆப்போசிட் புரியுது ஆடு எங்கட வாங்க ரெண்டு ஒரு நாக்கு ப்ரோ ஆல்ரெடி அங்க சண்டை நடக்குதுதாமா வாங்க போஸ்டிங்ல யார் நீங்க பண்ணாதா புடிச்சா இல்ல ஒரு ஆள் இருக்கான் இன்னும் ஒரு ஆள் பின்னாடி இருக்கான் பேக் சைடுல பின்னாடி இதுக்கு முன்னாடி இருக்கான் கல்லுக்கு முன்னாடி உட்காந்துருக்கான் கல்லுக்கு முன்னாடி உட்காந்துருக்கான் தெரியும்டா என்ன அடி ப்ரோ 7 பாயிண்ட் இருக்கா புல்லட் ஒரு 30 எங்க கேக்குறீங்களா யார்கிட்டயாச்சும் அந்த இந்த பெட்டி கேக்குறீங்களா ஏறி வர விட்டு முன்னாடி வா அந்த பக்கத்து பில்டிங் ஒரு 7 பாயிண்ட் இருக்கு சாக் பக்கத்துல ஒருத்தன் வந்துட்டான் அந்த சவுண்ட் இது எடுத்துட்டேன் எந்த சக்கடா முன்னாடி இருக்கலாம் சாக்கு டேய் அங்கெல்லாம் இல்லடா கிரீன் பில்டிங்டா ஏய் இப்பதான் பார்த்து வரதானா சாக்கு இங்க பின்னாடி இருக்கா இல்ல ஓடணும் ஆனா தெரியல அங்க இருக்கா தெரியல ஆனா அங்க ஓடணும் ஓடா சட்டி பாவம் யூஸ் பண்ணிருப்பேன் ஆமா ஷாக்குள்ளே இருக்கான் ஷாக்குள்ளே இருக்கான் போட்டு விடுங்க ப்ரோ யாரு கரெக்டா மாறே டவுட் கார் கீழ புல்லட் இருக்கு அது பாத்தா நீங்க கூட இல்லையா ஐயோ Excellent work. அந்த லூட்டை தேடுறதுலயே டைம் வேஸ்ட் பண்றேன் எந்த இருக்காடா அவனுக்கு திமிர வெயிட் பண்ணுங்க பயம் இல்லாம நிப்பாட்டுங்க புதிப்பா பாருங்க ஏய் இங்கே சுட்டாங்க சாய் அது முடிச்சுடுறேன் என்ன எத்தனை நாள் போடுறீங்க ப்ரோ வர விட்டுடுங்க இன்னொருத்தனா நான் ஒருத்தர் ரைட்ல ஏறறானா ப்ரோ நீங்க என்ன வந்து ரிவைவ் பண்ணுங்க என்கிட்ட ஒருத்தர் இருக்கான் ப்ரோ என்கிட்ட ப்ரோ ரெண்டு பேர் வாங்க முடிச்சா ஏய் என்னடா முடிச்சிட்டேன்டா மணி அடிங்க 2-3 புல்லட் போடா அடிக்கிறான்டா ஏய் என்னடா ஏடா இன்னும் ரெண்டு பேர் வராங்க ஏய் நாக்கூர் நம்ம போடாதீங்க நான் சண்டை போடுறப்ப இன்னொருத்தர் பாட் ராடி ப்ரோ இங்கிட்ட இருக்கா I got supplies. பாட் அது பாட்டு ப்ரோ ஏய் யாசிக்கை சண்டை போறப்ப நாக் கில் எடுக்காதடா டேய் அதான் ஆல்ரெடி ஒரு ஆள் இருக்கான்னு சொன்னாங்கடா ஏன்டா நீ நாக் பண்றேன்னா முடிஞ்சுன்னா நாங்க வந்தோம் ஆனோம் முடிஞ்சு சொல்லவே இல்லையே இல்ல ஆனா முடிஞ்சுன்னு நான் சொல்றேன் பாஸ் இது என்ன கேள்வி இல்ல ரெண்டரை போட்டிங்க ஓடிட்டறடா அங்க போடு தாண்டி ரெண்டரைடா ஹெவி ரெண்டரை ஆனா இது அந்த மாதிரி அப்படியே ஸ்காடஸ் போ அந்த ஸ்காடஸ் இல்லையா இருக்கா திரும்பி இருக்கா போலீஸ் மித்ரா பாஸ் ஆளுதான் பாஸ் இருக்கா உள்ள போ
ஸ்பாட்ரா டீம்மேட்ல இருப்பானே. இருக்கா இருக்கானா மேல? செக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். இந்த மாடியில் படுத்துருப்பாங்க எப்படி? எங்க மேல படுத்துருக்கானா? ப்ரோ பேக்கப் வாங்க, இன்னொரு ஆள் இருக்கான் உள்ள. ப்ரோ இருங்க ஹெல்த் இல்ல. போடா கிரியா பாருங்க அவன் இல்லையா வாட்டுகள் முடிஞ்சா இப்போ ஹெல்த் கிட் இருந்தா கொடுங்க. இருக்கு எத்தனை இருக்கு? எத்தனை வாங்கிருக்காடா? ஆமா ஓப்பன்ல வண்டியில வராங்க. இவங்க வீட்டுல நிப்பாட்டிட்டான். சரியான அடி. இன்னும் சரியான அடி. வேற லெவல் அடி வாங்கினா பாத்தீங்க. 6 போட்டு சார் 2 நாக்கு. இன்கே பண்ணுது யூஸ் பண்ணுங்க. வண்டி நான் அடிக்கிறேன். இந்த ஓப்பன்ல இந்த டாப்பா Marked a location. ஸ்காலர்ஸ்ல ஏதாவது இருப்பான்னு சர்ச்சை செக் பண்ணு. எங்கே போடுறேன்? அந்த இடத்துல இருந்துச்சு. வந்துடா நிப்பாட்டு. அவன் பார்த்துட்டான். ரெண்டு நாக்கா 3 நாக்கு ஏறி முடிச்சிட்டீங்க. ஃப்ளார் அடிச்சு ஃப்ளாரை பார்க்காம செத்துட்டாருடா. அது நீங்க காரில் வந்துருக்காங்க பாரு. நீங்க காரில் வந்துருக்காங்க பாருங்களா. இல்லை என் காரில் வர வாய்ப்பு இல்லை. பெட்ரோல் பங்க் இங்கேருந்து ஒரு நாக்கு வைக்கிறாரு. முன்னாடி யாரும் இல்லை. இங்கே வா ஒரே முறை போயிட்டு மாற்றிக்கிட்டே இருக்காங்க. கிரியா பாருங்க அப்படி நாக்காவே ரெண்டு நாக்கில் ஏறி பெட்ரோல் பேங்க் இருக்குங்க பாரு. காண்டி புஷ் பண்றா அது ஏற நீங்க வர மாட்டீங்களா? இன்னொரு கார் பெட்ரோல் பேங்க்ல போகுது. ஏறி பெட்ரோல் பேங்க்ல முடிச்சிடலாம். இல்லை ஃபியர் இல்லை அந்த அவ்வளோ தூரம் போக. போ 3 நாக்குறாங்க. அங்கேயே போயிரு. 3 நாக்காங்க. போயிரு நீங்கள் சொல்லாதீங்க. நம்ம அங்கே போய் முடிச்சுக்கலாம். ஆல்ரெடி
மேல ஒருத்தர் இருக்கான். மேலே ஏறு மேலே ஏறு மணி மேலே ஏறு ஸ்மோக் போடுங்க. மேலே ஏறு மேலே வா ப்ரோ உள்ள வந்துருங்க ஸ்மோக் போடுங்க ஃபர்ஸ்ட். வாடா உள்ள வாடா போறேன் போடுறானாப்பா. ஸ்மோக் போகிறவங்க நீ செத்துருவ. கவர் கொடுத்துட்டு இருக்கேன்ல. வேற அடிக்கடி கையெழுத்தும். வா ஸ்னைப்பர் இருக்கான்னு பாருங்க எப்படியாச்சும். ப்ரோ நீங்க காரை மட்டும் சேவ் பண்ண முடியுமா பாருங்க ப்ரோ. மணி காரை சேவ் பண்ணுங்க. இது ஸ்மோக் போட்டுருங்க. ஆண்டி இப்போ நாக்கு வைக்கி கிளம்புவோம். அப்படி எங்கே நாக்கு வைக்கிறோமோ அங்கே கிளம்புவோம். பெட்ரோல் பேங்க்கில் நாக்கு வைக்கலாம் பெஸ்ட்டு. அவங்க ஜோன் வந்துருச்சு. ஜோன் ஊரில் சண்டை போட்டுருக்காங்க. நான் செத்துறான்னு நினைக்கிறேன். அவுட் ஆஃப் ஜோனில் சண்டை போட்டு வச்சுருக்கான். இங்கேயே இருக்காங்க. நாக்கு வண்டி எடுக்கிறீங்களா? நான் எழுத்து போட்டுருக்கேன். சம்மாடி அவனுக்கு போ. அந்த இதுக்கு முன்னாடி போவோம். சாக்குக்கு முன்னாடி சம்மாடி அவனுக்கு ரைட்ல இந்த இடத்துல பெட்ரோல்ல அட்டா நல்ல டிஷ். ஸ்மோக் போட்டு நல்லா ஏறுங்க. அது முன்னாடி சண்டை போட்டுருக்கேன். ஏறு ஆச்சு நம்ம நாக்க சொல்லலாம். நாக்க இல்லை இருக்கான் பின்னாடி இருக்கான். இன்னும் இருப்பான் 2 ஸ்கோர் மொத்தம். ஆண்டி எங்கிட்ட வா இங்கே பாரு என்கிட்ட வா. என் லைஃப்பை பாரு. முடிச்சிட்டேன். பின்னாடி சுடு பள்ளத்துல இருந்து அடிக்கிறான். ஆனால் அந்த கேப்ல இருந்து அடிச்சிட்டாயா? அவனை விடாதீங்களா? எங்கடா இருக்கான்? ஹோட்டல்ல இருந்து அடிச்சிட்டான்டா. ப்ரோ 2v4 போ லாஸ்ட் ஜோன்குள்ள போங்க. ஃபுல் மெடிக்கிட்ட போடுங்க. எல்லாம் ஒரு ஊசி லாஸ்ட் டைம் ஸ்மோக் போடுங்க. ஜோன் ஸ்டார்ட் ஆகுது. கிளம்புங்க. கார் இருக்கு. போட்டுருக்கான் ப்ரோ. இருக்கான் ப்ரோ லெஃப்ட்ல வரானே. ஃபுல் லெஃப்ட் ஏறா. மணி இன்னும் வரான். அதுக்கு பின்னாடி இருக்காங்க. வரான் லெஃப்ட்ல கீழே படுத்திருக்கான். ஓப்பன்ல வராங்க. கீழே படுத்திருக்கான். லெஃப்ட்ல மார்க் பண்ண இடத்துல கீழே படுத்திருக்கான். அவ்வளோதான்டா. 39 போல்ட்டு நைஸ் மேட்ச். 15 27 ஐயோ 36 சரி.